வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வீரகேசரி இணையதளத்துடன். வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபையால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவை உடனடியாக நீக்க கோரி அமைச்சர் விமல் வீரவங்ச நேற்று உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது போலீசார் தாக்கப்பட்ட சம்பவத்தை எமது அலுவலக செய்தியாளர் தனது கேமராவுக்குள் அடக்கிக் கொண்டார். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவுடன் தொடர்பு கொண்ட அமைச்சர் விமல் வீரவங்ச அதன் பின்னர் தன்னுடைய கையடக்க தொலைபேசியை போலீஸ் உயர் அதிகாரிக்கு கையளித்தார். உடனடியாக அந்த இடத்திலிருந்து அகன்று செல்லுமாறு போலீசாருக்கு பணிப்புரை விடுத்த பாதுகாப்பு செயலாளர் கடுமையான துணியில் பேசினார். அதனைத் தொடர்ந்து போலீசாரை பொதுமக்கள் தாக்க தொடங்கினர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. පොඩ්ඩක් මේ ආරක්ෂක ලේකම්තුමා කතා කරනවා කියලා මට විමල් වීරවංශ ඇමතුමා මේ ෆෝන් එක දුන්නා සර්. ඒ කට්ටියට මෙතන ඉන්නවා සර් ඇමතුමා. IG QS එන්නේ කියලා ඒකයි සාවේ. හොඳයි. Right. Sir. Right, sir. Right. හොඳයි, sir. Sir. හොඳයි, sir. හොඳයි. කිසිම කෙනෙකුට ගහන්න එපා. ඔබතුමාට කිසිම අයිතියක් නැහැ. කිසිම කෙනෙකුට ගහන්න. අපි නීතිය ඒක නිකන් ඔයගොල්ලන්ගේ අමතුමාට අපි ගහුවා. එහෙම පුළුවන්ද? එහෙම කරන්නේ වැරදි. මහත්තයා කොච්චර සාමකාමීවද කියන්නේ? ඒක මම සාමකාමී විශ්වාසයේ ගමනන්නේ. மேலதிகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வீரகேசரி இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.